வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முருங்கைக் கீரை சாம்பார் செய்ய போகிறோம். எப்படின்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், என் கூட வாங்க, ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா எதையும் வதக்கக்கூடாது. லாஸ்ட்டாக தான் கடைசியாக தான் தாளிக்கிற மாதிரி இருக்கும். நான் இப்போ சட்டி வச்சுட்டேன். அதில் நான் 1 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ தண்ணியில் நான் பாசி பயிர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 கப்பு தான். அடுத்து கொஞ்சமாக துவரம் பருப்பு. தண்ணியில் நல்லா வேகணும். அதுக்கேற்ற மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு 3 பச்சை மிளகாய் தான். ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 2 ஆனியன் போடுறேன். அடுத்து அதே போல் தான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரொம்ப நேரம் வேகணும். பருப்பு வந்து எல்லாம் நல்லா வதங்கினாக்கில் தான் நம்ம குழையம் சேர்க்கறதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கீரையை நம்ம இதில் ஆட் பண்ண முடியும். பார்ப்போம் எப்படின்னு பாருங்கள். அதோட நான் 1 ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பவுட்ரு, ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும். பருப்பு ரொம்ப நேரம் வேகணும். வேகலாட்டி நல்லா இருக்காது. அதனால் நல்லா வேகட்டும். ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சுருந்தால் போதும். பாருங்கள், வேகலை. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டில் வந்து நம்ம வந்து மல்லித்தூள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் 2 ஸ்பூன் போடுறேன் மல்லித்தூள். மல்லித்தூள் மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் போடாதீங்க. மிளகாய்த்தூள் வேண்டியதில் ஆல்ரெடி தான் நம்ம வந்து மிளகாய் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து நான் ஆஞ்சி வச்சுருக்க முருங்கைக்கீரையை நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். ஏன்னா முருங்கைக்கீரையும் கொஞ்சம் நல்லா வேகணும். முருங்கைக்கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம தாளிக்கிறது தான். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வெந்துடும். 10 நிமிஷம் மூடி வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கீரை வெந்துருச்சு. அடுத்து நம்ம தாளிக்கிறது தான். நம்ம தாளித்து இதில் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நமக்கு தேவையான சாப்பாடு ரெடி ஆகிடும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் 1 ஸ்பூன் கடுகு சேர்க்குறேன் தாளிக்கிறதுக்கு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அடுத்து கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்க்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா 3 வரமிளகாய் தான் தாளிக்கிறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அது ஆல்ரெடி நம்ம வச்சதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தாளிச்சதை இப்போ நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் தான் நமக்கு ரெடி ஆகிடும். முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஏன்னா நமக்கு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், இல்லை தனியாக நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.